ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். 1 கிலோ சிக்கன் பிரியாணி பர்ஃபெக்டான அளவுகளோட எப்படி சூப்பராக செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சீரக சம்பா அரிசியில் 1 கிலோ சிக்கனுக்கு 1 கிலோ சீரக சம்பா அரிசி வச்சு நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கான தேவையான இன்க்ரீடியண்ட் அளவுகள் மாறாமல் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பர்ஃபெக்டாக சிக்கன் பிரியாணி வரும். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு, நான் 10 துண்டு பட்டை எடுத்திருக்கேன். சின்ன துண்டுங்கிறனால 10 துண்டு எடுத்திருக்கேன். 9 ஏலக்காய் எடுத்திருக்கேன். 10 கிராம்பு எடுத்திருக்கேன். இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். 1 கிலோ அப்படிங்கிறனால நான் ஒட்டுக்காவே அரைச்சிட்டு வந்துட்டேன். இதே அதிகமான கிலோ இருந்ததுன்னா தனித்தனியாக அரைச்சிக்கலாம். 200 கிராம் சின்ன வெங்காயமும் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 150 ml நான் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். 100 ml கீ ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டும் நல்லா காஞ்ச உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரிஞ்சி இலை, பிரியாணி தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு பிரிஞ்சி இலை தான், அதிகமாக போடக்கூடாது. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, இது வாசனைக்காக தாளிக்கிறதுக்காக ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு எப்பயுமே பெரிய வெங்காயம் நல்லா வதங்கிடணும். போட்ட உடனே அடுத்தடுத்த மசாலா நீங்கள் ஆட் பண்ணிடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும்னா அடுத்தடுத்த பொருள் ஆட் பண்ணணும். அடுத்தது பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு 7 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். 1 கிலோவுக்கு 7 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க, காரம் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பேஸ்ட்டும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு அடுத்தது ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா முன்கூட்டியே நம்ம ஆட் பண்ணிடக்கூடாது, இல்லை அப்படின்னா ரொம்ப வெடிச்சிரும். சாதம் ஃபுல்லாக பச்சை மிளகா வாசம் தான் அடிக்கும். அப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா திருப்பி விட்டுட்டே இருங்க, அடிப்பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா திருப்பி விடுங்க, சிம்மில் வச்சு திருப்பி விடுங்க. இதோட 4 தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கிறேன். 1 கிலோவுக்கு 4 தக்காளி பழம் கரெக்டாக இருக்கும். நான் பெரிய சைஸில் ஒரு 4 தக்காளி பழம், இது ஒரு 400 கிராம் இருக்கும். 2 கிலோவுக்கு 8 தக்காளி பழம் சேர்த்திக்கோங்க. நான் 1 கிலோவுக்கு 4 தக்காளி பழம் சேர்த்திருக்கேன். பிரியாணிக்கு ரொம்ப அதிகமாகவும் தக்காளி சேர்த்தக்கூடாது, அப்புறம் தக்காளி சாதம் மாதிரி ஆயிரும். இதோட காரத்துக்கு 2 ஸ்பூன் நான் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய்த்தூள் நல்லா காரமாக பிரியாணி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் ஃபுல்லாக உங்களுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா திருப்பி விட்டுட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம நல்லா திருப்பி விடலாம். சிம்மில் வச்சு செய்யுங்க, அடிப்பிடிச்சிட்டா உங்களுக்கு மசாலாலாம் வேஸ்ட்டாக போயிடும். தயிர் 1 கப் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் பிரியாணிங்கிறனால சிக்கன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதனால் 1 கப் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். புளிக்காத தயிர், ஃப்ரெஷ் தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப புளிச்ச தயிரை ஆட் பண்ணிடாதீங்க, புளிக்காத தயிராகவே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் 1 கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு ஹாஃப் குக் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நான் ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் 4 டம்ளர் அரிசி நான் ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். தண்ணி ஆட் பண்ணது நான் நான் ஷூட் பண்ணல. தண்ணி அளவுகள் மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இதை ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். ஹாஃப் குக் ஆன உடனே நான் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் 1 கிலோ அரிசிக்கு பார்த்திங்கன்னா டீ குடிக்கிற டம்ளர் இருக்கு இல்லையா, அந்த டம்ளரில் 4 டம்ளர் ஆட் பண்ணேன்.
பழைய அரிசி அப்படின்னா ஈக்குவலான ரேஷியோவில் நம்ம தண்ணி சேர்த்தணும். 1 டம்ளர் அரிசினா 2 டம்ளர் அரிசி நம்ம ஆட் பண்ணணும். இதே புது அரிசி சீரக சம்பா இருந்தது அப்படின்னா 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துனா போதும். புது அரிசினா கொஞ்சம் குழஞ்சிரும். இது வந்து புது அரிசி தான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா 1.5 டம்ளர் தண்ணி தான் ஆட் பண்ணேன். தண்ணியெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபுல் லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா வந்து ஃப்ளேம் ஹைலியே வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஒரு 25 மினிட்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. ½ அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இனி வந்து வாட்டர் கண்டென்ட் ஓரளவுக்கு இருக்குது. இதை வந்து நம்ம தம்க்கு விட்டுறலாம். தம்க்கு விட்டோம் அப்படின்னா ரைஸ் வந்து நல்லா உங்களுக்கு உதிரி ஆயிரும். இப்போ ஓரளவுக்கு 3/4 பதத்துக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ தம்க்கு விட்டுறலாம். இப்போ வந்து நான் இதை வந்து சமன்படுத்திட்டு ஒரு பிளேட் க்ளோஸ் பண்ணி வச்சு ஃபுல் வெயிட் வச்சிடுறேன். சிம்மில் வச்சிடலாம். ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா ஓப்பனை வந்து காற்று போகாமல் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். அப்போ தான் தம்க்கு விட்ட மாதிரி. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், அந்த ரைஸில் இருக்கிற தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணி நல்லா உதிரியான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா உங்களுக்கு பூவாட்ட வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.